ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஜய் மாஸ் மீடியா. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஆல் எஜுகேஷன் அப்டேட்ஸ் உங்களை ரீச் ஆகும். ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட்டு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் காமனாக. அதாவது வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற திங்கட்கிழமை, அதாவது 30ஆம் தேதி, அக்டோபர் 30ஆம் தேதி முதல் வந்து பார்த்திங்கன்னா கனமழைக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்களில் கனமழை வாய்ப்பு இருக்குது. அதாவது 30ஆம் தேதி வருகின்ற திங்கட்கிழமையிலேருந்து வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டுமே இல்லாமல் நவம்பர் 1ஆம் தேதி இல்லை 2ஆம் தேதி முதல் மிக கனமழை வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டங்களில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் மாதத்தில் கிட்டத்தட்ட பாதி நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா மழையின் காரணமாக விடுமுறைகள் வர ரொம்பவே வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் மாதம் பொதுவாகவே பார்த்திங்கன்னா எல்லா வருஷமே வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலம். அந்த நவம்பர் மந்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கனமழை காரணமாக விடுவாங்க. எந்தெந்த மாவட்டங்களில் வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவாரூர், நாகப்பட்டினம், திருநெல்வேலி, அது மட்டும் இல்லாமல் வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை காரணமாக விடுமுறை வந்து விட வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணல. வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான 90% மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை காரணமாக பார்த்திங்கன்னா வருகின்ற, அதாவது இப்போ வரப்போகிற வாரம், அதாவது மண்டே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் 30. அப்போ வந்து வர வாய்ப்புகள் இருக்குது. அது இப்படி இல்லைன்னா புதன் அல்லது வியாழக்கிழமை முதல் வந்து பார்த்திங்கன்னா கனமழை வர ஆரம்பிச்சிடும். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பார்த்திங்கன்னா மழை காரணம் விடுமுறை வந்து வருகின்ற வாரம் வந்து வாய்ப்புகள் இருக்குது. இந்த நவம்பர் முதல் வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் கனமழை வந்து அதுக்கான விடுமுறை அறிவித்தா நான் கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் இந்த அப்டேட்டை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க.